நம்ம கமல் நேச்சுரல்ஸோட க்ரீன் ஆயில் நிறைய ஹெர்பல்ஸ் போட்டு நல்லா காய்ச்சி அதுக்கப்புறம் அதை ஆற வச்சு இன்ஸ்டண்ட்டாக நம்ம கொடுக்குறோமா. இந்த க்ரீன் ஆயிலுக்கும் காய்ச்சிற க்ரீன் ஆயிலுக்கும் என்ன டிஃப்ரெண்ட், ரெண்டில் எது நல்லது? உண்மையாகவே ஹேர் க்ரோத்துக்கு நம்ம என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும்? கமல் நேச்சுரல்ஸ்லேயே ஹேருக்கு மொத்தம் 3 ஆயில் இருக்குது. க்ரீன் ஆயில், ரெட் ஆயில், ஜஸ்ட் 2 days ஹேர் ஆயில். ஸோ இந்த எல்லா ஹேர் ஆயிலுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், யார் யார் என்னென்ன ஆயில் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப கிளியராக பார்க்க போகிறோம். ஸ்மூத்தனிங் பண்ணி என்னோட ஹேர் ரொம்ப கொட்டி போச்சு இந்த மாதிரி தான் இருந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ என்னோட ஹேர் க்ரோத்தை நான் எப்படி பண்ணேன் அப்படிங்கிறதையும் நான் டீட்டெயிலாக உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். கமலி நேச்சுரல்ஸ் உங்களோட ஸ்கின் கேர் அண்ட் ஹேர் கேருக்கு ஒரு ஹோம்மேடு சொல்யூஷன் தான் இந்த கமலி நேச்சுரல்ஸ் ப்ராடக்ட். பாத் பவுடர், பிரைட்டனிங் ஃபேஷியல் பவுடர், க்ளோவிங் பவுடர், green oil, red oil, oily skin powder, dandruff, itching, hair fall, fast hair growth, hair regrowth, anti-aging, wrinkles, oily skin, extremely oily skin, pimples mark, black spot, இப்படி ஏகப்பட்ட ப்ராப்ளமுக்கு ஒரு சொல்யூஷன் தான் இந்த கமலி நேச்சுரல்ஸ் ஹோம்மேடு ப்ராடக்ட்ஸ். நான் சொல்றதுதான், ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. கீழே தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். மார்க்கெட்டில் ஹெர்பல் ஹேர் ஆயில் 2-3 வெரைட்டியில் கிடைக்கிது. ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க, நல்ல ட்ரைடு ஹெர்பல்ஸ் எல்லாமே எடுத்து அதை நல்லா காய்ச்சி ஆற வச்சு கொடுக்குறாங்க. ஒரு சில பேர் வந்துட்டு நல்ல நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படியே எடுத்து நல்லா காய்ச்சி அப்புறம் அதை ஆற வச்சு ஃபில்டர் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஆயிலுக்கும் நம்ம கமல் நேச்சுரல்ஸோட க்ரீன் ஆயிலுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு கேட்டால், இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி காய்ச்சி ஆற வச்சு கொடுக்குற ஆயில் கிடையாது நம்மளோட க்ரீன் ஆயில் அண்ட் ரெட் ஆயில் போத் ரெண்டுமே. அது மட்டும் இல்லாமல் ஹேர் க்ரோத்துக்கு ஹேர் ஆயில் மட்டும் பத்தாது. நிறைய பேர் நினச்சிட்ருக்க தப்பான விஷயம் இது. நல்ல ஒரு ஆயில் அப்ளை பண்ணால் போதும் ஹேர் க்ரோத் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லவே இல்லை. இன்டேக்குங்கிறது தான் 60%. இது ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம ஹேர் க்ரோத்தை நல்லா பண்ண முடியும். 60% இன்டேக்கை கான்சென்ட்ரேட் பண்ணணும், 40% நம்ம வெளியிலேருந்து மெயின்டைன் பண்ணுறது, ஆயில் அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்தை கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஆமாம், கண்டிப்பாக நம்ம ஆயில் அப்ளை பண்ணும்போது ஸ்கால்ப் வழியாக கண்டிப்பாக நம்ம மண்டை சாப்பிட தான் செய்யுது. தட் மீன்ஸ் நம்ம ஸ்கின் அதை உறிஞ்சு தான் செய்யுது. அதுக்கேற்ற மாதிரி நல்ல விஷயம் நம்ம கொடுக்கணும். அதுக்காக தான் நல்ல ஹேர் ஆயில் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். இது நான் லாஸ்ட் வீடியோவில் யூஸ் பண்ணி காமிச்சது கேரட் ஆயில், அதுதான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். கேரட் ஆயில் உண்மையாகவே ரொம்ப சூப்பரான ஆயில் ஹேருக்கு. இதில் விட்டமின் இ ஆயிலோட சேர்ந்து பண்ணியிருக்கோம். ஸோ நம்மக்கிட்ட கேரட் ஆயில் ஆல்சோ இருக்குது ஹேருக்கு. ஒரே ஒரு ஆயில் மட்டும் போதுமா ஹேருக்கு? இல்லை, எல்லா விதமான ஆயில்ஸுமே நம்மளுக்கு தேவை, எல்லா விதமான பெனிஃபிட்ஸுமே தேவை. அதுக்காக தான் க்ரீன் ஆயில், ரெட் ஆயில், ஜஸ்ட் 2 days ஹேர் ஆயில் ப்ளஸ் வந்து கேரட் ஆயில், இது எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்குது நம்ம கமல் நேச்சுரல்ஸில். ஓகே, இப்போ இந்த ஆயிலுக்குலாம் என்ன டிஃப்ரெண்ட், மற்ற ஹேர் ஆயிலுக்கும் கமல் நேச்சுரல்ஸ் ஹேர் ஆயிலுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்? இது ரீசெண்டாக நிறைய பேர் கேட்குறது தான். என்ன உங்களோட ஆயிலில் மட்டும் அப்படி என்ன மேஜிக் இருக்குது, சூப்பராக இருக்குது, நான் ஆஃபீஸ்க்கு கூட யூஸ் பண்ணிட்டு போகிறேன், எந்த ஸ்மெல்லுமே இல்லை, செம்ம ஹெர்பலாக இருக்குது, பட் ஹெர்பல் ஸ்மெல்லே கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குற கொஸ்டின். டெய்லியும் நம்ம ஒரு காய்ச்சிற ஆயிலை யூஸ் பண்ணுறதுனால எந்த ஒரு பெனிஃபிட்ஸுமே கிடையாது. ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். என்ன தான் ஹெர்பல்ஸை போட்டு நல்லா அப்படி கொதிக்க வச்சு அதை ஆற வச்சு கொடுக்குறனால அதுலேருந்து ஒரு 25% மட்டும்தான் நம்மளுக்கு வந்து, அதை விட கம்மியாக தான் கிடைக்கும். அந்த ஆயில்னால நம்மளுக்கு பெருசாக எந்த விதமான பெனிஃபிட்ஸுமே கிடையாது. நிறைய பேர் ஈவன் வீட்டிலையே நான் இவ்வளோ எண்ணெயை வந்து காய்ச்சிலாம் யூஸ் பண்ணுறேன், ஆனால் எனக்கு எந்த யூசேஜுமே இல்லை, நிறைய வாய்ஸ் ரெக்கார்ட் நானே கேட்டிருக்கேன், கஸ்டமர் ஷேர் பண்ணது. ஒரு சில இன்க்ரீடியண்ட்டை நம்ம வந்து சன்ட்ரை பண்ணி அதை ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் வைக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி இன்க்ரீடியண்ட்டை காய்ச்சிறதை தவிர வேறு வழியே இல்லை. ஸோ கமல் நேச்சுரல்ஸோட ஜஸ்ட் 2 days ஹேர் ஆயில் இது மட்டும்தான் உங்களுக்கு காய்ச்சி வர ஆயில். பிகாஸ் இந்த ஆயிலில் உங்களுக்கு பொடுகு போகிறதுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு நான் சொல்லியிருப்பேன். அதனால தான் அதுக்கு பேர் ஜஸ்ட் 2 days ஹேர் ஆயில். வாரத்தில் 1 நாள் இல்லைன்னா 2 நாள் மட்டும் யூஸ் பண்ணால் போதும். அது வந்து பொடுகு போக்குறதுக்கும் ஸ்கால்பில் உள்ள பிரச்சனைகளை வந்து சரி பண்ணுறதுக்கும் ப்ளஸ் நல்ல கிளென்சிங் பண்ணுறதுக்காக மட்டும் அதை வீக்லி 2 யூஸ் பண்ணுங்கள். ரெகுலராக கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியே தான் அந்த ஆயில் வந்து கொடுப்பேன். இந்த ஆயில் வந்து கிட்டத்தட்ட 32 இன்க்ரீடியன்ஸை நம்ம ஆட் பண்ணி நல்ல காய்ச்சி வெத்தலை, இஞ்சி, அது மாதிரி ஆனியன், அது முக்கால்வாசி இதில் ஆனியன், நிறைய கேரட்டில் இருக்க அந்த பயோட்டின்லாம் ரொம்ப முக்கியம் ஹேருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய நல்ல இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் காய்ச்சி வர ஆயில் தான் ஜஸ்ட் 2 days ஹேர் ஆயில். இது வீக்லி 2 தான் யூஸ் பண்ணணும். கண்டிப்பாக நல்ல காய்ச்சிற கொதிக்க வைக்கிற ஆயில் எல்லாம் ரெகுலராக நம்மளோட ஸ்கால்ப்புக்கு யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அதில் அந்தளவுக்கு எந்த பெனிஃபிட்ஸுமே பெருசாக நம்மளுக்கு கிடைக்காது. என்னைக்காவது ஒரு நாள், வாரத்தில் 1 நாள் 2 நாள் யூஸ்
யூஸ் பண்ணும்போது ஓகே. ஆனால் டெய்லியும் அதையே நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. அது மாதிரி ஆனியன் சேர்த்த ஆயில், ஆனியன் நிறைய பேர் சொல்லுவாங்க ஆனியன் ஆயில் டெய்லியும் யூஸ் பண்ணால் நல்ல ஹேர் க்ரோத் ஆகும். இல்லவே இல்லை, அதெல்லாம் ஸ்கால்ப்பை இரிட்டேட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயம்லாம் நம்மளோட ஸ்கால்ப்பை இரிட்டேட் பண்ணும். ஸோ அதை டெய்லியும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ரொம்ப மைல்டாக நல்ல அந்த ஹெர்பல் கண்டென்ட் இருக்கிற ஆயில் மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். ஸோ ஆஃபீஸ்க்கு நிறைய பேர் இந்த காய்ச்சல் ஆயிலோட ஸ்மெல் வந்து ரொம்ப கொஞ்சம் ஹெவியாகவே இருக்கும். ஸோ அது ஆஃபீஸ்க்கு அந்த மாதிரி நம்ம ரெகுலர் வியர்லாம் நம்ம பண்ணவே முடியாது, பண்ணாலும் நல்லா இருக்காது. ஸோ ஜஸ்ட் 2 days ஹேர் ஆயிலை வீக்லி ட்வைஸ் இல்லைனா ஒன்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், ஸ்கால்ப்பை நல்லா கிளென்ஸ் பண்ணுறதுக்கு, பொடுகு போக்குறதுக்கு. ஓகேவா? இந்த ரெட் ஆயில் அண்ட் க்ரீன் ஆயில் இது ரெண்டுமே சூப்பரான நல்ல வளவளப்பான கொலாஜன் கண்டென்ட் இருக்க இன்க்ரீடியன்ட். ஹெர்பல் இன்க்ரீடியண்ட்டில் என்னெல்லாம் நம்மளுக்கு ரிச்சான கொலாஜன் கண்டென்ட் இருக்கோ அந்த ஒரு ஹெர்பல் எல்லாமே இதில் வந்து இருக்கும். இதை வந்துட்டு நம்ம சன்லைட் ப்ராசஸ் பண்ணி இந்த கலர் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நேச்சுரல் கலர். அப்படியே அந்த ஹெர்பல் இன்க்ரீடியண்ட்டோட நேச்சுரல் கலர் காய்ச்சாமல் நம்மளுக்கு கிடைச்ச கலர். ஸோ அந்தளவுக்கு ஹெர்பல் இதில் ஊறி இருக்கனால மட்டும்தான் இந்த கலர் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். கிட்டத்தட்ட 15 to 20 days நான் இடையில வந்துட்டு ஒரு 1 week அந்த மாதிரி கூட ஸ்டாக் அவுட் அலௌன்ஸ் பண்ணிட்டு தான் நான் ஒரு சில டைமில் வந்து நான் ரீஸ்டாக் பண்ணுவேன். ஏன்னா நம்மளுக்கு அந்த வெயில் ப்ராசஸ் எல்லாமே ஒரு 15 to 20 days வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக ஆகும். நேச்சுரல் இன்க்ரீடியண்ட்டோட எந்த ஒரு குட்னஸுமே போகாமல் அந்த ஆயிலில் போட்டு நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை சன்லைட் ப்ராசஸ் பண்ணி தான் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அதனால தான் இந்த க்ரீன் ஆயில் அண்ட் ரெட் ஆயில் மேஜிக் மாதிரி உங்களுக்கு ஒர்க் ஆகுது. ரெட் ஆயிலில் இருக்க ஹெர்பல் இன்க்ரீடியன்ஸ் வேறு, க்ரீன் ஆயிலில் இருக்க ஹெர்பல் இன்க்ரீடியன்ஸ் வேறு. ஸோ இது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி அப்படியே கொடுக்க வேணாமேங்கிறதுக்காக நான் செப்பரேட்டாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதே மாதிரி தான் கேரட், டோட்டல் கேரட்டோட குட்னஸ்மே உங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காகவே கேரட் மேஜிக் ஆயில்னு தனியாகவே அது வந்து கஸ்டமைஸ்டு ப்ராடக்டாக உங்களுக்கு வந்து கிடைக்குது. ரெகுலராக டெய்லியும் தலை குளிக்கணும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். நம்ம டெய்லியும் உடம்பு எப்படி குளிக்கிறோமோ அதே மாதிரி தலை குளிக்கணும். நிறைய பேருக்கு அது வந்து ஒத்துக்கிறது இல்லை, அது இதுன்னு சொல்கிறனால எனக்குமே நான் டெய்லி குளிக்க மாட்டேன், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி குளிப்பேன். ஸோ ஒரு நாள் க்ரீன் ஆயில், ஒரு நாள் ஒரு நாள் ரெட் ஆயில் எப்படிலாம் அப்ளை பண்ணும், என்னென்ன ஹேர் கேர் மெயின்டைன் பண்ணுங்கிற வீடியோலாம் நான் தனித்தனியாக போட்டிருக்கேன். அதோட வீடியோ லிங்க் எல்லாம் நான் கொடுக்குறேன், கார்ட்ஸில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நல்ல ஹேர் கேர் சும்மா எடுத்து அப்ளை பண்ணோம் அப்படியே குளித்தோம் அப்படி அதெல்லாம் கிடையாது. ஹேர் கேர் ரொட்டீன் இருக்குது, ஸ்கின் கேர் ரொட்டீன் மாதிரி. அதை ப்ராப்பராக நம்ம ஃபாலோ பண்ணோன்னா சூப்பராக நம்மளோட ஹேரை வந்து க்ரோத் பண்ணலாம். என்னோடய ஹேரை அப்படி தான் நான் க்ரோத் பண்ணேன். இன்னொன்று நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, 40% தான் இது எல்லாமே. இது இல்லாமல் இன்னும் ஒரு 60% இருக்குது நம்ம ஹேர் கேர் மெயின்டெனன்ஸுக்கு. என்ன? இன்டேக்கு. ஸோ இன்டேக்கு நீங்கள் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டோம். ரெகுலராக இதெல்லாம் எடுத்துக்கணும், இந்த மாதிரிலாம் எடுத்துக்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம பிரித்து எடுத்துக்கிறதுக்குலாம் எங்கே இருக்குது நம்மளுக்கு டைமு? அதுக்கெல்லாம் டைமே கிடையாது. ஸோ அதை எடுத்துக்கிறதுக்கும் கண்டிப்பாக நம்மளால் முடியாதுங்கிறதுக்காகவே தான் நம்ம கமல் நேச்சுரல்ஸில் இன்ட்ரடியூஸ் பண்ணது ஹேர் கேர் ட்ரிங்க்கு. அந்த ஹேர் கேர் ட்ரிங்க்கை எப்படி மேக் பண்ணோம்? ஃபுல் அண்ட் ஃபுல் ஈக்குவல் குவான்டிட்டியில் முருங்கைக்கீரை, ட்ரைடு பெரிய நெல்லிக்காய் இதெல்லாம் நம்ம டெய்லி எடுத்துக்கவே மாட்டோம். நிறைய இம்யூனிட்டி பூஸ்டப். இந்த ஹேர் கேர் ட்ரிங்கை நாட் ஓன்லி ஃபார் ஹேருக்காக மட்டும் கிடையாது, நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, பிளட் லெவல், நான் கன்சீவாக இருக்கேன், பிளட் லெவல் கம்மியாக இருக்குன்னா பிளட் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு 1 week போதும் இந்த ஹேர் கேர் ட்ரிங்க் எடுத்திங்கன்னா. அந்த அளவுக்கு இந்த ஹேர் கேர் ட்ரிங்க் செம்ம இம்யூனிட்டி பூஸ்டப்பாக இருக்கும். ப்ளஸ் பயோட்டின் ப்ரோட்டீன் ட்ரிங்க். ஹேர் கேருக்கு என்ன ரொம்ப முக்கியம்? பயோட்டினும் ப்ரோட்டீனும் முக்கியம். ப்ரோட்டீன் பயோட்டின் பாடியில் நல்லா இருக்கனால ஹேர் க்ரோத் செம்மையாக இருக்கும். ஸோ பயோட்டின் ப்ரோட்டீன் ட்ரிங்க்கு ஈக்குவல் குவான்டிட்டியில் நட்ஸு, சீட்ஸு, அதுக்கப்புறம் உங்களுக்கு வால்நட்ஸு, எல்லா சீட்ஸுமே, ஃப்ளாக்ஸ் சீட்லேருந்து எல்லா சீட்ஸுமே இன்க்ளூட் ஆனது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ப்ரோட்டீன் தான் இருக்கும் பயோட்டின் ப்ரோட்டீன் ட்ரிங்க்கில். உங்களுக்கு கார்போஹைட்ரேட்ஸே இருக்காது. ஸோ எனக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும்னா மில்லட் ப்ரோட்டீன் ட்ரிங்க்ஸ் கூட நீங்கள் தாராளமாக பை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி 1 by 1 நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். யாருக்கெல்லாம் நல்லா ஒரு பயோட்டின் ப்ரோட்டீன் ட்ரிங்க் வாங்க முடியும்? ஏன்னா எல்லாராலையும் இந்த வால்நட்ஸு, சீட்ஸ் எல்லாமே எல்லாராலையும் சாப்பிட முடியும்னு சொல்ல முடியாது. ஸோ யாரெல்லாம் என்னால் மெயின்டைன், ஏன்னா இதெல்லாம் நம்ம பண்ண வேண்டிய விஷயம், நம்ம செலவே பண்ணாமலாம் கிடையாது. நம்ம ஒரு மாதத்துக்கு தேவையில்லாத பேக்கரிக்கு அது இதுன்னு சொல்லி தேவையில்லாத செலவு பண்ணணும். நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுறது, குழந்தைங்களுக்கு நல்ல விஷயம் கொடுக்கறதுலாம் தப்பே கிடையாது. ஸோ அவ்வளோ ஒன்றும் வாங்க முடியாத அளவுக்கு எல்லாம் பெரிய காஸ்டாலாம் இருக்காது உங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். 1 month குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அத்தனை பேருக்கும் பயோட்டின் ப்ரோட்டீன் ட்ரிங்க்கு, மில்லட் ப்ரோட்டீன் ட்ரிங்க்கு, ஹேர் கேர் ட்ரிங்க்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. இந்த ட்ரிங்க்கோடு சேர்த்து ஹேர் கேர் ரொட்டீன், க்ரீன் ஆயில், ரெட் ஆயில் இது 2 இருந்தால் மட்டுமே போதும். ஒரு சில பேருக்கு எனக்கு பால்டு ஹேர் இருக்குது, முடி வந்து அந்த இடத்துல முடியே இல்லை, சொட்டையாகவே ஆக போகுது அப்படின்னா ஆயில் தான் பெஸ்ட்டு. ஆயில் வந்து
நாட் ஓன்லி ஃபார் ஐப்ரோக்கும் ஐலாஷ்க்காக மட்டும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணலை. இது ஒரு ரிச்சான ஆயில், ஈக்குவல் குவான்டிட்டியில் நம்மளுக்கு வந்து ஆல்மண்ட் ஆயில் வந்து இதில் மிக்ஸ் ஆகிருக்கும். அண்ட் தென் ஆல்மண்டோட சார்கோல், வால்நட்டோட சார்கோல்னு நிறைய வந்து ப்ரோட்டீன் சார்கோல் வந்து இதில் இன்க்ளூட் பண்ணியிருப்போம். ஸோ இந்த ஆயில் நல்ல ஒரு எங்கே பால்னஸ் இருக்கோ அதை ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரும்போது 1 மந்த்லேயே பால்டு ஹேர்லேயே வந்து எனக்கு ஹேர் க்ரோத் இருக்குது. நிறைய பேர் ஃபீட்பேக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு பால்டு ஹேர் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது க்ரீன் ஆயில், ரெட் ஆயில் அண்ட் ஆயில், ஹேர் கேர் ட்ரிங்க்கு, மில்லட் ப்ரோட்டீன் ட்ரிங்க்கு. அண்ட் எனக்கு இந்த பால்டு ஹேர்லாம் கிடையாது, ஐப்ரோ ஐலாஷ்காகனா சேம் தான். உங்களுக்கு ஐப்ரோ ஐலாஷ்லாம் முடி ரொம்ப கம்மியாக இருக்குன்னா சேம் இந்த இதை அப்படியே நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இல்லை எனக்கு பால்டு ஹேரே கிடையாது, ஐப்ரோ ஐலாஷ்லாம் நல்ல ஹேர் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஹேர்க்காக மட்டும் ட்ரை பண்ணுறீங்கன்னா க்ரீன் ஆயில், ரெட் ஆயில் ப்ளஸ் ஹேர் கேர் ட்ரிங்க்கு, மில்லட் ப்ரோட்டீன் ட்ரிங்க்கு, பயோட்டின் ப்ரோட்டீன் ட்ரிங்க் உங்களோட விஷ். ஓகே, பயோட்டின் ப்ரோட்டீன் ட்ரிங்க் ஆர் மில்லட் ப்ரோட்டீன் ட்ரிங்க்கும் வாங்கிக்கலாம். இல்லை உங்களால் முடிஞ்சால் ரெண்டுமே வாங்கிக்கிறது தான் பெஸ்ட் நான் சொல்லுவேன். ஏன்னா மில்லட் ப்ரோட்டீனும் தேவை, பயோட்டின் ப்ரோட்டீனும் தேவை. தென் அதுக்கப்புறம் இல்லை நான் டெய்லி வீட்டிலையே முருங்கைக்கீரை, அப்புறம் முட்டை, இந்த மாதிரி நிறைய ப்ரோட்டீன் ஐட்டம்ஸ்லாம் எடுத்துக்கிறேன். டெய்லி நட்ஸு, சீட்ஸு, ஒரு பவுல் அளவு கொண்டக்கடலை, கடலை, இது எல்லாமே நான் தனித்தனியாக எடுத்துக்கிறேன்னா உங்களோட விஷ் க்ரீன் ஆயிலும் ரெட் ஆயிலும் வாங்கிக்கோங்க. எனக்கு வந்துட்டு பொடுகு நிறையா இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை ஸ்கால்ப் ஒரு மாதிரி இச்சிங்காக இருக்குது, என்னன்னே தெரியல அரிச்சிக்கிட்டே இருக்குது, சம்திங் ஸ்கால்ப்பில் வந்து ஒரு மாதிரியாக இரிட்டேட்டிங் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜஸ்ட் 2 days ஹேர் ஆயிலோட சேர்த்து க்ரீன் ஆயில், ரெட் ஆயில், மில்லட் ப்ரோட்டீன் ட்ரிங்க், பயோட்டின் ப்ரோட்டீன் ட்ரிங்க் ஆஸ் யூஸ்வல் உங்களோட விஷயம் ஹேர் கேர் ட்ரிங்க் இது எல்லாமே உங்களோட பட்ஜெட்டில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். எந்த அளவுக்கு இன்டேக் எடுக்கிறோமோ அதுதான் முக்கியம். தென் வெளியிலேருந்து நம்ம கொடுக்குறது வந்துட்டு ஸ்கால்ப்புக்கு சாப்பிட கொடுக்குறதுலாம் ரொம்ப ஹெர்பலாக ரொம்ப நல்லா இருக்கணும். அண்ட் அதில் வந்து பியூராக இருக்கணும். நம்மளோட ஹேர் ஆயிலில் வெறும் கோகோனட் ஆயில் மட்டும் கிடையாது, ஹேர் க்ரோத்துக்கு தேவையான அத்தனை ஆயிலுமே, ஈவன் உங்களுக்கு ஆல்மண்ட் ஆயிலோட இதில் வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில் எல்லாருமே யூஸ் பண்ணுங்கிற மாதிரி தான் இந்த ஒரு ஹேர் ஆயில் வந்து உங்களுக்கு கிடைக்கிது, க்ரீன் ஆயிலும் ரெட் ஆயிலும். அதே மாதிரி தான் உங்களுக்கு ஹேர் கேர் ட்ரிங்க்கும். இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கிறதுனால என்னால் எவ்வளோ தூரம் கம்மியாக வைக்க முடியுமோ அந்தளவுக்கு மார்ஜின் வச்சு தான் நான் இந்த ஆயில் கொடுக்குறேன். எல்லாருமே யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம யூடியூப் சேனலில் ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நான் பெருசாக கெமிக்கலை யூஸ் பண்ணி எதுவுமே உங்களுக்கு வந்து ஒரு அமௌண்ட்டுக்காக நான் காட்டவே மாட்டேன். அதே மாதிரி எந்த லிங்க்குமே ஷேர் பண்ணி அமேசானில் இது வாங்க அது வாங்கினா சொல்லவே மாட்டேன். பிகாஸ் எனக்கு அந்த மாதிரி எதுவும் வேணாம், நல்லதாக யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் என்னோட தாட்டாக இருக்கும். ஸோ அதே தான் நான் இப்போயும் நான் சொல்கிறேன், க்ரீன் ஆயில், ரெட் ஆயில் ப்ளஸ் ஹேர் கேர் ட்ரிங்க் மட்டும்தான் உங்களுக்கு நீடடாக இருக்கும். ஸோ அப்படி கூட உங்களோட பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு அது ஹெர்பலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் தென் நிறைய பேர் நம்ம கமல் நேச்சுரல்ஸோட க்ரீன் ஆயில், ரெட் ஆயில் யூஸ் பண்ணுறீங்க. ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு நிறைய ஃபீட்பேக் வந்து நீங்கள் ஸ்டேட்டஸில் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறீங்க. இருந்தாலும் எனக்கு யூடியூப்பில் நீங்கள் கமெண்ட் பண்ணுறதும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ ப்ளீஸ் வந்து இதை கேட்டிங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஹேர் கேர் கிட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் ஹேரில் என்ன ப்ராப்ளம், எதுக்காக பார்க்குறீங்கிறத மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் சஜஸ்ட் பண்ணுவேன். அதில் இருந்து கூட நீங்கள் பிக் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் உங்களை நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.